கவிதை கணவன் மனைவி. முகம் பார்த்து வந்த அன்பு முறிந்துவிடும். பணம் பார்த்து வந்த அன்பு பாதியில் போய்விடும். உள்ளம் பார்த்து வந்த அன்பு கடைசி நொடி வரை நிலைத்திருக்கும். கவிதை 2. சில நேரங்களில் கோபம் கூட ரசிக்கும் பட்டியலில் முதலிடம் பிடித்து விடுகிறது. பிடித்தவர்கள் படும்போது நான் உன்னை கெஞ்சவும் நீ என்னை கொஞ்சவும் சண்டைகள் சரணடைகிறது. இலக்கணமின்றி முத்தமிட்டு இசைக்கும் இலக்கியத்துக்கு ஊடல் என்னும் பெயரோ? கவிதை 3. கோபத்திலும் எட்டி நிற்காமல் கிட்ட வந்து கட்டி அணைத்து திட்டும் அவன் ஓர் விந்தை. உன்னுடனான எனது சண்டைகளில் எந்தன் ஒட்டுமொத்த வேண்டுதல் நீ மட்டும்தானே. கோபமாய் நான் ஓரம் நிற்கும்போது உன் செல்ல கொஞ்சல் போதும் பெண்ணே. என் கோபமும் வெட்கமாகி போகிறது உன் முன்னே. கவிதை 3. கோபப்படுவது நீயாக இருக்கும்போது உன்னிடம் தோற்பது எனக்கு சுகமே. எத்தனை சண்டையிட்டாலும் ஒரு நொடியில் சமாதானமாகிறேன் என்னவனே. நெற்றியில் உன் இதழ் பதித்து என் தலையின் கூந்தல் வருடி அரவணைக்கும் அந்த நொடியில். கவிதை 5. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாம். ஏனோ எனக்கு அமிர்தமாகவே தெரிகிறது அவன் முத்தம் அளவுக்கு மிஞ்சினாலும். கவிதை 6. உந்தன் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நீ என் மணாளனாக அமைவதற்கு மட்டுமல்ல, என் தந்தையின் மறு உருவமாக அமைவதற்கும் தான். கவிதை 7. கணவன் மனைவி காதல் என்பது கட்டிப்பிடித்தலிலும் முத்தமிடுதலிலும் இல்லை, தன்னோடு வாழ்பவரின் வலியையும் உணர்வையும் புரிந்து கொள்வதில்தான் இருக்கிறது. கவிதை 8. கணவன் பணக்காரனாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, கடன்காரனாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவளே உண்மையான மனைவி. கவிதை 9. எல்லா பெண்களுக்கும் கிடைப்பதில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு செல்லவும் மாட்டேன் என்று இருக்கும் ஒரு ஆண். கவிதை 10. நான் கேட்காமல் கிடைத்த வரம் நீ. இப்போது வரமாக கேட்கிறேன் உன்னை பிரியாத வாழ்வு வேண்டும் என்று. கவிதை 11. அப்பாவி பெண் கூட புத்திசாலி கணவனை ஆள முடியும், ஆனால் புத்திசாலித்தனம் உள்ளவனே முட்டாள் கணவனை ஆள முடியும். கவிதை 12. விழுதுகள் மரத்தை தாங்கலாம், வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும். எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஓர் ஆணுக்கு மனைவிதான், ஓர் பெண்ணுக்கு கணவன்தான். அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. கவிதை 13. உடலுக்கு துணையாக மட்டுமல்ல, மனதுக்கு துணையாகவும் வாழ்பவர்கள்தான் கணவன் மனைவி. கவிதை 14. இதயம் எத்தனை முறை காயப்பட்டாலும் மனதிற்கு பிடித்தவரை மறக்காது. காரணம், இதயத்திற்கு நடிக்க தெரியாது, துடிக்க மட்டுமே தெரியும். கவிதை 15. சுகங்களை மட்டும் பகிர்ந்து கொள்வது காதல் அல்ல, சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் போது துணையாய் நிற்பதுதான் காதல். கவிதை 16. சிரிப்பை விட கண்ணீருக்கே மதிப்பு அதிகம். யாருக்காக வேண்டுமானாலும் சிரிக்கலாம், ஆனால் உண்மையான அன்பு இல்லாமல் யாருக்காகவும் கண்ணீர் சிந்த முடியாது. கவிதை 17. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகின் ஆகச் சிறந்த காதலர்கள். கவிதை 18. தனியறையில் தணலாய் தகிக்கும் என் காதல் தீயை முத்தமழையில் குளிர்காய செய்கிறான் ஊடலில் நம் காதல். கவிதை 19. கோபமாய் நான் ஓரம் நிற்கும்போது உன் செல்ல கொஞ்சல் போதும் பெண்ணே. என் கோபமும் வெட்கமாகி போகிறது உன் முன்னே. கவிதை 20. கோபத்திலும் எட்டி நிற்காமல் கிட்ட வந்து கட்டியணைத்து திட்டும் அவன் ஓர் விந்தை. கவிதை 20. கவிதை 21. சண்டையை தொடங்குவது நீ, சண்டையை முடிக்க ஒவ்வொரு முறையும் உன்னை சமாதானம் செய்வது நான். கவிதை 22.
ஓங்கப்பட்ட கை இறக்கப்பட்டால் அந்த உறவின் மீது உள்ள அன்பு கோடிக்கணக்கானது. கவிதை 23. கோபப்படுவது நீயாக இருக்கும்போது உன்னிடம் தோற்பது எனக்கு சுகமே. கவிதை 24. அழகை கட்டி மயக்கும் இந்த மாய உலகில் நீ மட்டும் உன் அன்பை காட்டி என்னை மயக்கினாய். அந்த மயக்கத்திலிருந்து கடவுளால் கூட என்னை வெளிக்கொண்டு வர முடியவில்லை. ஏனென்றால் உன் அன்பு அந்த கடவுளையே சிறப்பிடிக்கும். கவிதை 25. உன்னோடு நான் இருக்கையில் உலகின் பரப்பளவு சில சதுர அடிகள். மழை பொழியும் அந்த மகிழ்வான நேரம். ஓர் குடையில் இருவரும் ஒன்றாக தொலைதூரம் இடைவெளி இல்லாது இறுக்கமாய் இருவரும் காதலிலே பயணிப்போம். மழையை ரசித்தபடி மனமும் குளிர்ந்தபடி செல்ல வேண்டும் ஓர் அழகிய காதல் பயணம். கவிதை 26. உயிரில் கலந்த உறவே, உன்னை என்றும் மறவேன் அறவே. உன்னுடன் இருந்தால் என் உலகம் இருக்கும் இனிதே. நிதமும் என் உடலில் வீச வேண்டும் உன் மனமே. என்னருகில் நீ இருந்தால் நான் ஒரு சிற்பமே, இல்லாவிடில் நான் ஒரு அற்பமே. நம்மை பிரிக்க ஆண்டவனும் நினையான் ஒரு கணமே. ஆகவே இணைந்து வாழ்வோம் இக்கணமே. கவிதை 27. காதல் கேட்க இனியது, செய்ய கடியது, பழக எளியது, காதல் பெரியது, மற்றவை சிறியது. திருமணத்திற்கு பின் சேர்ந்தே வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தால் அது மிகவும் அரியது. கவிதை 28. எதிர்பாராமல் செய்யும் மழை போல என் வாழ்வில் வந்த நீ, உன் அன்பால் என் மனம் குளிர வைத்து என் இருண்டை வாழ்க்கையில் வானவில்லாய் வண்ணங்கள் பூசினாய். கவிதை 29. உன்னை தவிர வேற யாரையும் என்னால் நினைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி உன்னை எப்பவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் என்னால் முடியாதுடா. கவிதை 30. இரு உயிராய் நாங்கள் பிரிந்து இருந்தாலும் என்னாலும் என்னை விட்டு அவள் பிரிந்து இருக்க மாட்டாள். என்னை கண்ட பின்புதான் பெருமூச்சு விட்டு உறங்க செல்வாள் என் அன்பு மனைவி.